மாதிரி இன்னும் ஃபெல்லோ பைக்கர்ஸ் அவங்களும் எங்கேயோ போயிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ், இது கோதாவரி ரிவர். பார்க்க கடல் மாதிரி இருக்கு. எல்லாம் ஸ்கூலில் ஜாகிரஃபியில் படித்தது கோதாவரி ரிவர்லாம். நேரில் பார்த்தா அவ்வளோ பெருசாக பயங்கரமாக இருக்குது. நடுவில் ஒரு தீவு மாதிரி இடம் வேறு இருக்குது. அப்படின்னா வாட்டர் லெவல் கம்மியாக இருக்குது. அதுவே இவ்வளோ தண்ணி இருக்குதுன்னா உண்மையிலேயே ஆச்சரியப்படக்கூடிய விஷயந்தான். ஸோ அழகாக பிரிட்ஜு வேறு போட்டிருக்காங்க ரிவரை கிராஸ் பண்ணுறதுக்கு. நின்று சைட் சீயிங் பண்ண முடியாது, ஏன்னா பிரிட்ஜு நேரோ, 2 வண்டிக்கு தான் லைன் இருக்குது. ஸோ இங்கே வண்டி நிறுத்துறது நாட் சேஃப். ஸோ பார்த்தீங்கன்னா வைசாகுக்கு இன்னும் நமக்கு 194 கிலோமீட்டர் இன்னும் இருக்குது. செயினுக்கு நைட் லூப் அடித்தது எப்படியும் அட்லீஸ்ட் ஒரு 500 கிலோமீட்டருக்கு ஒரு தடவை செயினுக்கு லூப் அடிச்சு தான் போவோம். ஸோ அடுத்து லூப் அடிக்க வேண்டிய டைம் வந்துருச்சு. 9:15 ஆகுது டைமு. ஸோ பிரேக்ஃபாஸ்ட்டு இனிதான் நமக்கு, அதுக்கும் பார்க்கணும். ஸோ கைஸ், ஒரு அருமையான ஆந்திரா ஸ்டைல் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மறுபடியும் நம்ம ஜேர்னியை தொடங்கியிருக்கோம். ஸோ காலையில் பவர் நேப் எடுத்தேன்னு சொல்லி சொன்னேன். அந்த பவர் நேப்புக்கு இருக்கிற பவர் தான். அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இப்போ ஃபீல் பண்ணுறேன். ஸோ மேக்ஸிமம் இன்றைக்கி புவனேஸ்வர் வரைக்கும் ரைட் பண்ணிடலாங்கிற பிளானில் தான் இருக்கிறோம். டைம் பார்த்திங்கன்னா 10:10. நமக்கு இன்னும் வைசாக் ரீச் ஆகிறதுக்கு இன்னும் ஒரு 180 கிலோமீட்டர் இருக்குது. அங்கேருந்து அகைன் புவனேஸ்வர் வந்து ஒரு 450 கிலோமீட்டர் வரும். ஸோ எங்கள் பிளான் வந்து லஞ்சுக்கு முன்னாடி வைசாக் ரீச் பண்ணணும். ஒன்ஸ் வைசாக் ரீச் பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் அதை தாண்டிட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல லஞ்ச் போட்டு திரும்ப தேவைப்பட்டால் இன்னொரு பவர் நாப் கூட எடுத்துகிட்டு ஃபர்தராக ரைடை கண்டினியூ பண்ணணுன்னு தான் பிளான் வச்சுருக்கிறோம். ஸோ ஃபார் ஸோ குட். பார்க்கலாம் எங்கே ரீச் ஆகிறோம்ட்டு. ஸ்டே டியூன்ட் கைஸ். கைஸ், நம்ம தமிழ்நாடு லாரி டிரைவர் ஒருத்தர் வந்து பேசினார் நம்மகிட்ட. ஸோ அவர்கிட்ட தான் இவ்வளோ நேரம் ரூட்டு கேட்டோம். தற்செயலாக வண்டி தமிழ்நாடு வண்டியாக இருக்குதுன்னு பார்த்தா அவரே வந்து பேசினார். அப்போ தான் அவர்கிட்ட கேட்டோம். ஸோ இன்றைக்கி மேக்ஸிமம் புவனேஸ்வர் ட்ரை பண்ணுவோம். முடியலைன்னா வேறு எங்கேயாவது ஹால்ட்டை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம எப்படி போகிறதுங்கிறத அதுக்கப்புறம் டிசைட் பண்ணிக்கலாம். ஸோ கைஸ், ஒரு பெட்ரோல் பம்பில் ஜஸ்ட்டு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு திரும்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ வைசாகை கிராஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அட்லாஸ்ட்டு நம்ம மத்தியானத்துக்குள்ளே ரீச் ஆகுன்னு சொன்னது டைம் 1:30 ஆயிடுச்சு. ஏன்னா வர வர ஸ்பீடும் குறைஞ்சிருச்சு, டிராஃபிக்கும் கூடிருச்சு. ஸோ வைசாக் சிட்டியை கம்ப்ளீட்டாக பைபாஸ் பண்ணிவிட்டு நம்ம லஞ்சுக்கு ஸ்டாப் பண்ண போகிறோம். ஸோ கைஸ், வைசாக் போகிற ரூட்டை பைபாஸ் பண்ணி டுவர்ட்ஸ் புவனேஸ்வர் நம்ம ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். நம்ம ஆல்ரெடி காலையிலேயே வரும்போது ஒரு லாரி டிரைவர்கிட்ட விசாரிச்சப்போ அவர் கரெக்டாக நமக்கு சொன்னார், இந்த ரூட்டை தான் நீங்கள் ஃபாலோ பண்ணுன்ட்டு. இந்த ட்ரிப்பில் நான் படிச்சுக்கிட்ட இன்னொரு விஷயம், நீங்கள் இந்த மாதிரி தெரியாத இடத்துக்கு போகிறீங்கன்னா லாரி டிரைவர்ஸ்கிட்ட ரூட் கேட்கலாம். எஸ்பெஷலி நம்ம தமிழ்நாடு டிரைவர்ஸ் நிறைய பேர் எப்படி நார்த் இந்தியா போவாங்க, டோல்கேட்டில் நின்று அவங்க கண்டிப்பாக வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள்கிட்ட நீங்கள் கொஞ்சம் தைரியமாக ரூட்டு கேட்கலாம். ஸோ நம்ம நெக்ஸ்ட்டு பண்ண வேண்டியது வந்து லஞ்சுக்கு ஒரு இடத்த கண்டுபிடிச்சி போகணும். லஞ்ச் முடிஞ்சுது. ஒரு செம்ம ஆந்திரா பிரியாணி சாப்பிட்டுட்டு இப்போ மறுபடியும் கிளம்பியிருக்கோம். சாப்பிட்டுட்டு பெட்ரோலும் போட்டுட்டு இப்போது புவனேஸ்வருக்குள்ள ரைடை ப்ராப்பராக தொடங்கிட்டோம். இன்னும் பார்த்தீங்கன்னா 410 கிலோமீட்டர் இருக்குது புவனேஸ்வருக்கு. ஸோ டைம் பார்த்தீங்கன்னா 3:30. இப்போ கணக்கு படி நாங்கள் ப்ராப்பராக 400 கிலோமீட்டருக்கு 4 மணி நேரத்தில் ஓடினா கூட 7:30, 8 எப்படியும் ஆகிடும். ஸோ அட்லீஸ்ட் புவனேஸ்வரோட அவுட்ஸ்கர்ட்ஸுக்கு ரீச் பண்ணிட்டோன்னா எங்களுடைய நாளைக்குள்ள பிளான் வந்து ஆஸ் பர் ஷெட்யூல் போயிடும். இல்லைன்னா அகெயின் அது போக போக ஒவ்வொரு டே பிளானையும் அஃபெக்ட் பண்ணிகிட்டே இருக்கும். ஸோ மேக்ஸிமம் இன்றைக்கி நாங்கள் புவனேஸ்வர் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு டார்கெட்டில் தான் ரைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஸோ பார்க்கலாம், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இருட்ட ஆரம்பிச்சிடும்.
பட்டு மேப்பில் செக் பண்ண வரைக்கும் இதே ரோடு இப்படியே இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்ததுன்னா கொஞ்சம் ஈஸி தான். கைஸ் ரோடு வந்து தரமான ரோடு. சைடில் ஃபென்சிங்கு, யாரும் நாய் பூனை ஆள் வண்டி எதுவும் உள்ள டைவர்ஷன் வர முடியாது. ஆல்சோ 6 வே லேனு. நீங்கள் பாட்டுக்கு ஸ்பீடை பிடிச்சி போய்கிட்டே இருக்கலாம். இப்போ நான் இவ்வளோ மெதுவாக போகிறதுக்கு காரணம் நான் ஃபாஸ்ட்டாக போனால் டாமினாராக மிஸ் பண்ணிடுவேன். ஏன்னா டாமினாரில் ஃபுல்லாக சேட்டில் பேக்கு 2 பேர் 130 140க்கு மேலே டாமினார் போகிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ அதனால் டாமினாரை ஃப்ரெண்டில் விட்டுட்டு அது என்ன ஸ்பீடாக வேலை போக முடியுதோ அந்த ஸ்பீடை நான் மேட்ச் பண்ணி ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ கைஸ் ஒரு டீ குடிச்சிட்டு நம்ம திரும்ப ரைடை கண்டினியூ பண்ணிகிட்டு இருக்கோம். மணி 5:15 ஆயிடுச்சு. நமக்கு புவனேஸ்வருக்கு இன்னும் 308 கிலோமீட்டர் போனோம். ஆல்மோஸ்ட் ஆந்திரா ஸ்டேட்டோட பார்டருக்கு தாந்துட்டோம். ஸோ இது பார்டர் செக் போஸ்ட்டாக இதான் என்னன்னு தெரியலை. இதாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா பார்டர் செக் போஸ்ட்னால் தான் லாரி அதிகம் நிற்கும். ஸோ இதுதான் பார்டர் செக் போஸ்ட்னால் நம்ம ஆந்திரா தாண்டி ஒரிசாக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். இதோ ஸ்டேட் பார்டர் தான். வெல்கம் டு ஒரிசா போட்டாங்க. ஸோ ஆந்திர பிரதேஷ் முடிஞ்சு ஒரிசா ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். புவனேஸ்வருக்கு இன்னும் 182 கிலோமீட்டர் இருக்குது. ஸோ அஃபிஷியலாக இப்போ ஒரிசா ஸ்டேட்டில் நாம் என்ட்ரு ஆகிட்டோம். ஸோ கைஸ் கரெக்டாக ஒரிசா பார்டருக்குள்ளே என்ட்ரு ஆகும். அங்கே உள்ள கிரிசோலாங்கிற ஒரு இடத்துல பெட்ரோல் போட்டோம். பார்த்திங்கன்னா ஏபிக்கும் ஒரிசாவுக்கும் பெட்ரோல் ப்ரைஸு முழுசாக 6 ரூபா வித்தியாசம். ஏபியில் லிட்டர் 110 ரூபா, இங்கே 104 ரூபா. ஸோ என்னோடய லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் ஒரிசா ஸ்டேட்குள்ளே என்ட்ரு ஆகிருக்கிறேன் இன்றைக்கி. ஸோ மணி பார்த்திங்கன்னா 7. புவனேஸ்வருக்கு இன்னும் 190 கிலோமீட்டர் இருக்குது. போர்டில் லெட்டர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நேரம் தெலுங்கில் இருந்தது ஒரியாவில் மாறிடுச்சு. ஸோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக ஒன்றும் ரைட் பண்ணல, நார்மலாக கேஷுவலாக ரைட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா தெரியாத ரோடு, பிறகு கொஞ்சம் வண்டி டிராஃபிக் இருக்க தான் செய்யுது. ஸோ கைஸ் புவனேஸ்வருக்கு முன்னாடி ஒரு ரிசர்வ் ஃபாரஸ்ட் வரும்னு சொல்லி சொன்னாங்க, சம்பாலா ரிசர்வ் ஃபாரஸ்ட். ஸோ அந்த ரிசர்வ் ஃபாரஸ்ட்டுடையாவே இப்போ வந்துட்டு இருக்கிறோம். பார்த்தீங்கன்னா 2 பக்கமும் நல்ல மரம் செடி கொடி மலையெல்லாம் வச்சு ஒரு ஃபாரஸ்ட்டில் போகிற ஒரு ஃபீலிங் இருக்குது. ஒன்லி வித்தியாசம் ஃபாரஸ்ட் விட்டால் டிராஃபிக் இருக்காது. இது ஸ்டேட் கேபிட்டலுக்கு போகிற வழிங்கிறதுனால கொஞ்சம் டிராஃபிக் ஜாஸ்தியாக இருக்குது. மற்றபடி இது பகலில் போயிருந்தீங்கன்னா ஒரு நல்ல சீனிக் ரோடாக இருக்கும். நம்ம ரிட்டர்ன் வரும்போது இந்த ரூட்டில் பகலில் ட்ராவல் பண்ண முடியுதான்ட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஈவன் இருட்டில் கூட அந்த அழகான மலைகளும் சுற்றி அதுக்கு நடுவில் போகிற ரோடும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கைஸ் அட்லாஸ்ட் 25 மணி நேரம் கழித்து 1242 கிலோமீட்டர் ரைட் பண்ணி புவனேஸ்வர் ரீச் ஆகிட்டோம். ஸோ என்னோடய லைஃப்பில் இது ஒரு மறக்க முடியாத ரைடுன்னு தான் சொல்லணும். சென்னையில் ஸ்டார்ட் பண்ணது லேட்டு, விஜயவாடா வந்தது லேட்டு, வைசாக் வந்தது லேட்டு, எல்லாமே லேட்டு தான். புவனேஸ்வர் வரைக்கும் இன்றைக்கி ரீச் ஆகும்னு சொல்லி நான் எதிர்பார்க்கவே இல்லை. என்னமோ தெரியல, உடம்புல இருந்த ஒரு எனர்ஜி அந்தளவுக்கு வண்டியை ஓட்ட வச்சு இன்றைக்கி கொண்டு வந்து சேர்த்துருச்சு. ஸோ நம்ம டார்ஜிலிங் ரைடோட Day 1 vlog,
டே 1 vlogன்னு சொல்ல முடியாது, 1 டே vlogன்னு சொல்லணும். ஏன்னா ஒரு நாளைக்கு மேலே கண்டினியூஸாக வண்டி ஓட்டியிருக்கோம். ஸோ இந்த வீடியோவை இன்றைக்கி இதோட முடிச்சுக்கலாம். தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள், நம்ம டார்ஜிலிங் ரைடு vlogsல உள்ள மீதி வீடியோஸு அப்லோட் ஆகிட்டுருக்குது.